ஹலோ வெல்கம் அண்ட் வணக்கம். இன்றைக்கி நாம் ராயலசீமா சிக்கன் ரெசிபி எப்படி பண்ணலாம் அப்படிங்கிறத பற்றி தான் பார்க்க போகிறோம். என்னடா பேரே டிஃப்ரெண்ட்டாக இருக்குன்னு யோசிக்கிறீங்களா? வேறு ஒன்றும் இல்லைங்க. ஆந்திராவில் ராயலசீமாவில் உள்ள தெலுங்கு மக்கள் பார்த்தீங்க அப்படின்னா ரொம்பவே காரசாரமாக சாப்பிட்றதுக்கு பேர் பெற்றவங்கன்னே சொல்லலாம். இன்றைக்கி நாம் அதே மெத்தடில் வீட்டில் இருக்கக்கூடிய பொருட்களை வச்சு நல்ல காரசாரமாக நாக்கிலே அந்த ருசி நிற்கக்கூடிய வகையில் அந்த சிக்கன் ரெசிபி பண்ண போகிறோம். இப்போ அந்த சிக்கன் ரெசிபி எப்படி பண்ணலாங்கிறத வாங்க பார்க்கலாம். இப்போ இந்த சிக்கன் ரெசிபி பண்ணுறதுக்கு ஒரு மசாலா ஒன்று ரெடி பண்ணணும். அதுக்கு தேவையான பொருட்கள் என்னங்கிறத பார்த்துடலாம். ஒரு 15 சின்ன வெங்காயம் உரித்து எடுத்து வச்சுருக்கிறேன், ஒரு துண்டு இஞ்சி எடுத்து வச்சுருக்கிறேன், ஒரு 10 பல்லு பூண்டு எடுத்து வச்சுருக்கிறேன், ஒரு கொத்து கொத்தமல்லி தழை எடுத்து வச்சுருக்கிறேன், கொஞ்சம் பட்டை, கிராம்பு, ஏலக்காய், ஒரு ஸ்பூன் மிளகு, நீங்கள் உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி உரைப்பு சேர்த்துக்கோங்க, ஒரு ஸ்பூன் தனி மிளகாய் தூள், ஒரு ஸ்பூன் தனியாத்தூள், ஒரு அரை ஸ்பூன் கரம் மசாலா, ஒரு அரை ஸ்பூன் மஞ்சள் தூள். இது எல்லாத்தையும் ஒரு மிக்சி ஜாருக்கு நம்ம மாற்றிக்கிடலாம். அது கூட இப்போ என்னெல்லாம் சேர்த்து அரைக்கணுங்கிறத பார்த்துடலாம். ஒரு அரை எலுமிச்சை பழத்தோட சாறு சேர்த்துருக்கேன். விதையெல்லாம் நீக்கிருங்க, விதை இருந்துச்சுன்னா கசப்பு தன்மை கொடுத்துரும். ஒரு 1/4 கப் தயிர் சேர்த்துக்கோங்க. அடுத்ததா 2 ஸ்பூன் தேங்காய் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. தேங்காய் எண்ணெய் இல்லைனாலும் உங்களுக்கு எந்த ஃப்ளேவரில் எண்ணெய் பிடிக்குதோ அந்த எண்ணெயை நீங்கள் சேர்த்துக்கோங்க. இப்போ இதை நல்ல பேஸ்ட் பக்குவத்துக்கு அரைச்சி எடுத்துக்கிடலாம். இப்போ பாருங்கள் எந்த அளவுக்கு நல்லா மைய அரைச்சி எடுத்துருக்கிறேன்னு. இப்போ இந்த ரெசிபிக்கு இந்த பேஸ்ட் தான் ஒரு ஹைலைட்னே சொல்லலாம். இது அப்படியே ஒரு ஓரமாக இருக்கட்டும். இப்போ சிக்கன் பீசஸ் எல்லாத்தையும் நம்ம கழுவி சுத்தம் பண்ணி எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ அது கூட தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. நம்ம அரைச்சி வச்சிருக்க அந்த மசாலாவை இது கூட சேர்த்து கொட்டி நல்லா இதை கிளறி விட்டுக்கோங்க. சிக்கன் பீசஸ் எல்லா இடத்துலையும் அந்த மசாலா படுறது மாதிரி நல்லா கிண்டினதுக்கு அப்புறமா இது எவ்வளவு நேரம் ஊற வைக்கிறோமோ அந்த அளவுக்கு டேஸ்ட் ரொம்பவே நல்லா இருக்கும். குறைஞ்சது ஒரு அரை மணி நேரமாவது இதை ஊற வச்சு எடுத்துக்கோங்க. இதை அப்படியே மூடி போட்டு ஓரமாக இருக்கட்டும். இப்போ ஊறினதுக்கு அப்புறமா நம்ம ஒரு கடாயை அடுப்பில் வச்சு ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கிடலாம். எண்ணெய் சூடேறின உடனே ஒரு பல்லாரியும் ஒரு 2 பச்சை மிளகா, கொஞ்சோண்டு கருவேப்பிலை சேர்த்து அதை நல்லா வதக்கிக்கிடலாம். வெங்காயம் சீக்கிரம் வதங்குறதுக்கு தேவையான அளவு உப்பை சேர்த்துக்கோங்க. இப்படி உப்பை போடுறதுனால வெங்காயமும் நம்மளுக்கு சீக்கிரம் வதங்கி வந்துடும். அதே சமயத்தில் வெங்காயம் சாப்பிடும் போச்சு நல்லா உப்பு பிடிச்சிருக்கிறதுனால டேஸ்ட் ரொம்பவே நல்லா இருக்கும். இப்போ வெங்காயம் ரொம்ப கருகணுங்கிறது கிடையாது, ஒரு பாதி அளவுக்கு நம்மளுக்கு வதங்கி வரணும். இப்போ பாருங்க, இதை மாதிரி ஸ்டேஜில் நம்ம நல்லா ஊற வச்சு எடுத்து வச்சிருக்க இந்த சிக்கன் பீசஸ் எல்லாம் இது கூட கொட்டி நல்லா இதை கிளறி விட்டுக்கிடலாம். எப்போவுமே சிக்கன் பீசஸ் செய்யும் போச்சில் அதுலேருந்து நிறைய தண்ணி ஊறி வரும். அதனால தண்ணி ஊற்றும் போச்சில் கொஞ்சம் பார்த்து ஊற்றிக்கோங்க. இப்போ நம்ம ஊற வச்ச அந்த பாத்திரத்தில் ஒரு 1/4 டம்ளரோ இல்லை அரை டம்ளரோ தண்ணி சேர்த்து அதை நல்லா கழுவி இது கூட சேர்த்து ஊற்றிக்கோங்க. இப்போ சாதத்துக்கு வச்சு சாப்பிட்றோம் அப்படின்னா ஒரு அரை கிளாஸ் தண்ணி சேர்த்துக்கலாம். இட்லி தோசைலாம் தொட்டு சாப்பிட்ற மாதிரி வேணும் அப்படின்னா. இப்போ இதை அப்படியே மீடியம் ஃப்ளேமில் வச்சு நீங்கள் அப்படியே மூடி போட்டுட்டிங்கன்னா நல்லா நம்மளுக்கு சிக்கன் பீசஸ் எல்லாம் வெந்து வரும். பாருங்க தண்ணி அதுலேருந்து எந்த அளவுக்கு விட்டு வந்திருக்குன்னு பாருங்க. இப்போ நல்லா வறுவல் மாதிரி வரணும் அப்படின்னா நீங்கள் ஒரு 1/4 டம்ளர் தண்ணி சேர்த்துக்கோங்க, போதுமானதாக இருக்கும். இப்போ சிக்கன் பீசஸ் ஒரு அரைவாசி அளவுக்கு வெந்ததுக்கு அப்புறமா நீங்கள் மூடி போடணுங்கிறது கிடையாது. அப்படி திறந்து வச்சே ஒரு 2-3 நிமிஷத்துக்கு ஒருக்கா நீங்கள் நல்லா அதை கிண்டி விட்டுட்டே இருங்க. இப்போ பாருங்க, இப்போ அதில் உள்ள தண்ணி எல்லாம் ஒரு 10 நிமிஷத்தில் நம்மளுக்கு நல்லா வத்தி வர ஆரம்பிக்கும். இப்போ சூப்பராக அழகாக வத்தி நல்லா வறுவல் ஸ்டேஜுக்கு நம்மளுக்கு வந்திருக்கு. இப்போ இது ஒரு 10 நிமிஷம் நீங்கள் கழிச்சு பார்த்தீங்கன்னா இன்னும் டைட்டாக ஆயிரும் நம்மளுக்கு. அதுக்காக தான் இந்த ஸ்டேஜ்லேயே நம்ம இறக்கிடலாம். இப்போ இறக்க போகிற சமயத்தில் நான் இன்னைக்கு 2 ஸ்பூன் அளவுக்கு மிளகுத்தூள் சேர்த்துருக்கிறேன். நீங்கள் உங்களுடைய காரத்துக்கு தகுந்தது மாதிரி சேர்த்துக்கோங்க. இந்த கடைசி ஸ்டேஜில் இப்படி மிளகுத்தூள் போடுறதுனால டேஸ்ட் வந்து ரொம்பவே நல்லாயிருக்கும், காரசாரமாக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. இப்போ பாருங்க சிக்கன் பீசஸ் எல்லாம் நம்மளுக்கு ரெடி ஆயிருச்சு. இப்போ இறக்க போகிற சமயத்தில் ஒரு கொத்து கருவேப்பிலையும் கொஞ்சம் கசூரி மேத்தி இருந்துச்சு அப்படின்னா சேர்த்துக்கோங்க. அப்படி இல்லை அப்படின்னா நீங்கள் அதை ஸ்கிப் பண்ணிடுங்க, ஒன்றும் இல்லை. இப்போ இதை நல்லா அப்படியே கிளறி விட்டுருங்க. கொத்தமல்லி தழை போடணும்னு நீங்கள் விருப்பப்பட்டீங்கன்னா நீங்கள் சர்வ் பண்ணுற நேரத்தில் நல்லா பொடிசாக கட் பண்ணி அதுக்கப்புறமா மேலே தூவி நீங்கள் ஒரு கிளறி விட்டு சர்வ் பண்ணிங்கன்னா ஒரு மனம் சும்மா அட்டகாசமாக இருக்கும். இது நல்லா சாம்பார் சாதம், மோர் சாதம், தயிர் சாதம், மோர் குழம்புலாம் இது கூட வச்சு சாப்பிட்டோன்னு செம்ம சூப்பரான காம்பினேஷனாக இருக்கும். கண்டிப்பாக உங்கள் வீட்டில் இதை நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். எல்லாத்துக்குமே ஒரு அட்டகாசமான சைட் டிஷ்னே சொல்லுவேன். அப்படி ட்ரை பண்ணி பார்த்து உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா நீங்கள் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண கேண்டி ஸ்டோர் தமிழுக்கு மறக்காதீங்க.